वेलकम टू विवेकम एजुकेशनल गाइडेंस इनके वीडियो ले नीट 2021 का ड्रेस कोड एनेंदा पाक पोरूं वीडियो कुले पोड़ुदु के मुन्ना अडी नींगे इन्नु नम्म चैनल के सब्सक्राइब पनला अप्टीना मरकाम नम्म चैनल के सब्सक्राइब पनीडुंगा कूडवे अंद बेल आइकनु क्लिक पनीडुंगा अप्पदा फर्दरा नांग अप्लोड पन्र यूस्फुलान इन्फर्मेशन्स उंगलुक्कु उडनुकुडन नोटिफिकेशन ला कामिक्कुम वांग इनके वीडियो कुले पोलाम नीट एग्जाम नेशनल एलिजिबिलिटी कम एंट्रेंस टेस्ट सेप्टेंबर 11 वो कंडक्ट पड़ेदा चलेंगे सो एलिए इतक वो रोमे हार्ड पड़ी बट इमें वो ड्रेस कोड वो रोमे मुख्यमंत्री ड्रेस कोड वो एप्डी अभी वो नम्बर इनकी वीडियो पाकपो कामन बॉयस एंड गर्ल्स के रेपे ड्रेस कोडर अब नम्बर पातरल मरकाम इत ड्रेड नहीं कंपा फालो पड़नों बिकॉज वो एक्साम हाल नहीं अब कंपा इतमें तरह सेक पड़ी तक वो अलव पड़वा सो अगेटी स्ट्रेस टेंशन आदि रोम पैनिका वाणाम सो नहीं ड्रेस चूस पड़े करेक्टा चूस पाको फर्स्ट वो फेस मास्क अभी वो थ्रू आउट द एक्साम वियर पड़िटेक अब वो कंपलसरी अंड कामन वो एक्साम आल उ हेवी ज्वेलरी वाचस् अंड ना वियरबल डिवैसस् ब्लूटूथ अदारेल अगर वियर पड़े अलौड केवी ज्वेलरी मटू कईनाकूँ वियर पड़े अलौडल रिंग इतमी बॉयस अंड गेल्स एमें वियर पड़ देव नेक्स्ट थर्ड इन अब पाता कैंडिडेट्स वो फुल स्लीव्ड ड्रेसेस फुल हैंड ड्रेसेस वो वियर पड़कूड़ा अब बॉयसा सीरी गेलसा सर फुल हैंड ड्रेस वो नहीं वियर पड़कूड़ा हाफ हैंड ड्रेसा थ्री फोर्थकूड़ा नेक्स्ट इन कलर वैस पाता अब लाइट कलर्डा कणुक वो कलर पाता अब रोम अट्राक्टिवकूड़ा माइल्ड कलर लेमन येलो अदारे माइल्ड कलर्स वो चूस पाकल फेडान कलर्स मारे अदारे ड्रेसस् चूस पाको ऑरेंज कलर अभी अड़क्र मारे किली पच अदारेड़ा अंड उ अलो पड़माटा नेक्स्ट वो इत वो रे मेल अंड फीमेल रेपा फुल हेड कैक्स्ट अब ड्रेसस बिक बटन मारे ड्रेसस् वियर पड़कू अंड उ अगे पाकटे वो बटन इंगे वो सूमा स्टैल्क अब बटनसूमेंकूड़ा उंगे ड्रेस एंतमो अट्ठूम स्टैल्क और ड्रेसा अट्ठेटे अलव पड़माटा नहीं ड्रेस चेंज पड़े वरी एक्साम विमाटा नेक्स्ट इन अब पाता शूस बेली सन ग्लासस् वालेट हेंडपेग इतना एक्सामेशन हाल वो विमाटा अंड वो रोम दूर वरी अभी वालेटों वो यारिटेंगे बिकॉज वो इलाटेट विमाटा नेक्स्ट वो स्लिपर्स सैंडल्स एलिए लो हील्स मटा पर्मिटन नहीं वो हई हिल्स इलेना स्लिपर्स पाता अब ना वो वर मारो अदारे वियर पड़क अलौड किपलान स्लिपर अम स्लिपर्स अदार वियर पड़को गेल्स वो बाूम स्लिपर्सन अदनसो अदारे वियर पड़कूड़ा सिंपलान स्लिपर्स मटे और स्टाफ वह मारे और स्लिपर पात वांगिको नेक्स्ट अब पाता बॉयस वो कुर्ता पैजामा वो वियर पड़े अलौड क गेल्स वो सारीस अलव पड़माटा वियर पड़कूड़ा नेक्स्ट वो गेल्स मट सब क्राइटीरिया वो अन पाकल पाटेट बॉयस पातरल सेम क्राइटीरिया बट कुछ डिफ्रंटा पातरल फीमेल कैंडिडेट्स वो उंगे ड्रेस एम्ब्रॉयडरी डिजाइन फ्लावर्स ब्रॉचर्स बटन इतमी डिजाइन्स उंगे ड्रेस वो प्लेन अब नेक्स्ट वो अदा फुल स्लीव ड्रेसस् वियर पड़कूड़ा अंड एक्साम डे अब हाफ स्लीव मटी वियर पड़नों अंड नेक्स्ट अब पाता हई हील्स नहीं अलौड कूस पड़कू लो हीलू नहीं वो मोस्टली वो अवॉइड पाकल अदर कंपा सुल्वे स्लिपर्स सैंडल्स एलिए स्टापी कामन डिसेन स्लिपर्स वोसम अदार पात वांगिको नेक्स्ट वो ज्वेलरी इयरींग्स नोस पिन कमल नहीं मूकुतिपी रिंग्स नेक्लेस आंकलेट्स गोलस पटरपी ब्रेसलटा पेंडंटाटो ये वियर पड़कूड़ा बिकॉज वो मेटल डिटेक्टर्स वे स्कैन पड़ोबूदा इतमी एदाची अब उसे अलव पड़माटा अंड नेक्स्ट बॉयस के अब पाता बॉयस ऐसी फुल स्लीव टी शर्ट्सो शर्ट्सा अलव पड़माटा अंड नेक्स्ट वो हाफ स्लीव्ड शर्ट्स अंड टी शर्ट्स वो एंसमें प्लेन शर्टा वो वियर पाकन टी शर्टा शर्ट अब बटन वो नार्मला रोमसा अट्राक्टिव अब अलव पड़माटा
நெக்ஸ்ட் வந்து லைட் கலர்ஸ் அது மாதிரியான க்ளோத்ஸ் மட்டும்தான் இருக்கணும். அண்ட் பாக்கெட் இருக்குது அப்படின்னா ஜிப் பாக்கெட்ஸ் வந்து இருக்கக்கூடாது. அண்ட் பாக்கெட்டுக்கு வந்து பட்டன்ஸ் இருக்க மாதிரி அண்ட் எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் அதெல்லாம் பாய்ஸ்க்கு இருக்காது. இருந்தாலும் வந்து அது மாதிரி இருக்க ட்ரெஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி போட்டுறாதீங்க. அண்ட் குர்தா பைஜாமா எல்லாமே பாய்ஸ்க்கு வந்து அலௌடு கிடையாது. சிம்பிளான பேண்ட் ட்ரௌசர்ஸ் மட்டும்தான் அலௌடு. இப்போ பேண்ட் இருக்குது அப்படின்னாலும் ஜீன் போடலாமான்னு கேட்டிருப்பீங்க, போடலாம். பட் அது வந்து ரொம்ப லைட் கலர் ஜீனாக இருக்கணும். அங்கங்கே பேட்சஸ் இருக்க மாதிரி அங்கங்கே ஏதாச்சும் நிறையா டிசைன்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அது மாதிரியெல்லாம் எதுவுமே வந்து நீங்கள் வியர் பண்ணக்கூடாது. லைட் கலர்டு ப்ளூவாக இருக்கணும், எந்த டிசைன்ஸுமே இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து மோஸ்ட்லி நார்மலான பேண்ட்டு இப்போ ஃபார்மல்ஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி நார்மலான பேண்ட், லைட் கலர்டு பேண்ட்ஸ், கிரே கலர் அது மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து வியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இல்லைனா நீங்கள் தான் போய் அங்கே டென்ஷன் ஆகிட்டு இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து எக்ஸாம் ஹால்குள்ளே உங்களுக்கு ஷூஸ் எல்லாம் அலௌடு கிடையாது, சாண்டில்ஸ் மட்டும்தான். அதாவது சிம்பிளான ஸ்லிப்பர்ஸ் மட்டும்தான் அலவுட். ஷூஸ் இருந்துச்சு இல்லை ஸ்லிப்பரே ஷூ மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்து அலவுட் கிடையாது. நெக்ஸ்ட்டு காமனான க்ரைட்டீரியா நீட் கஸ்டமரி ட்ரெஸ் கோட் வந்து ஒன்று சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சில ரிலீஜியன்ஸ் வந்து கஸ்டமரி ட்ரெஸ் வந்து உங்களுக்கு ஃபாலோ பண்ணுவாங்க. லைக் முஸ்லீம்ஸ்னால் புர்காவில் போடுவீங்க. ஸோ அது மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு நீட் அப்ளிகேஷன்லேயே வந்து ஒரு ஷூஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு கஸ்டமரி ட்ரெஸ் கோட் தான் நீங்கள் வந்து எக்ஸாம் டைமில் வியர் பண்ணிட்டு வருவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. அது எஸ் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம், இல்லை அப்படின்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஹைகோர்ட் ஆஃப் டெல்லியில் வந்து இப்படி 6 கேண்டிடேட்ஸ் அண்ட் இன்னும் நிறையா வந்து புக்காவில் அலோவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அப்படி நீங்கள் முஸ்லீம் ஃபீமேல்ஸாக இருந்தீங்க அப்படின்னாலும் எக்ஸாம் ஹாலுக்கு வந்து 1 hour பிஃபோர் வந்து நீங்கள் அங்கே போயிடணும். ஸோ அங்கே இருக்க எக்ஸாம் ஹால் யார் வந்து உங்களுக்கு இன்விஜிலேஷன் வராங்களோ அவங்க வந்து உங்களோட ட்ரெஸ் கோட் வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து உங்களுடைய கஸ்டம் ட்ரெஸ் வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஒருவேளை நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து நோ கொடுத்துருந்தீங்க கஸ்டமரி ட்ரெஸ்க்கு அப்படின்னா நீங்கள் அதை வியர் பண்ணக்கூடாது, நார்மலாக எல்லோரும் மாதிரி தான் போகணும். நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சில ஐட்டம்ஸ் வந்து பேர் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நீங்கள் வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் லைக் டெக்ஸ்டுவல் புக்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போக வேணாம். நீங்கள் வந்து இப்போ ஆன்லைனில் பண்ண மாதிரி புக்கு வச்சு எழுதுனேன்னு சொல்லிட்டு அதே பழக்கதோஷத்தில் எடுத்துகிட்டு போகிறாதீங்க. நெக்ஸ்ட்டு ஜியாமெட்ரி, பென்சில் பாக்ஸ், பிளாஸ்டிக் பவுச், கால்குலேட்டர், ஸ்கேல், பென்ட்ரைவ்ஸ், இரேசர், நிறைய லாக் புக்ஸ் எல்லாம் இருக்கும். எலக்ட்ரிக் பென்னு, ஸ்கேனர், ரைட்டிங் பேடு அண்ட் இது மாதிரி பிட்டு ஏதாவது வச்சுருந்தா அது மாதிரி எதுவுமே வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிடாதீங்க. ஸோ எல்லாமே ஸ்கேன் பண்ணுவாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து கம்யூனிகேஷன் டிவைசஸ் சொல்கிறாங்க. லைக் ரொம்ப தூரத்துலேருந்து வந்து மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு வந்தேன், ப்ளூடூத், இயர்ஃபோன்ஸு, இல்லைனா மைக்ரோஃபோன்ஸு, இது மட்டும் இல்லாமல் ஆப்பிள் வாட்ச், எல்லாமே நிறைய கஸ்டமரி டிவைசஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வேலட் அண்ட் சன்கிளாஸஸ், ஹேண்ட்பேக்ஸ், பெல்ட், பாய்ஸ் வந்து போடக்கூடாது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து கேப்ஸ் அண்ட் வாட்ச், பிரேஸ்லெட், கேமரா அண்ட் இன்னும் நிறையா ஆர்னமெண்ட்ஸ், ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மெட்டாலிக் ஐட்டம்ஸ் அது மாதிரிலாம் எதுவுமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ வந்து வாட்ச் இல்லைனா எனக்கு எப்படி டைம் தெரியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ இங்கே வந்து ஒன்றா எக்ஸாம் ஹாலில் வந்து உங்களுக்கு வாட்ச் அதாவது உங்களுக்கு வந்து கிளாக் இருக்கும், இல்லை அப்படின்னாலும் 1/2 hour இல்லைனா 1 hour ஒன் டைம் வந்து உங்களுக்கு பெல் வந்து ரிங் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து அலவுட் கிடையாது. அண்ட் பேக்குடு வாட்டர் பாட்டில், அதாவது நீங்கள் வந்து இப்போது ஏதாச்சும் வாட்டர் பாட்டில் வந்து கடையில் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அக்வா வாட்டர் வாங்கியிருந்தால் அந்த ஸ்ட்ராப் வந்து நீங்கள் எடுத்துடணும். ஸோ அது வந்து டிரான்ஸ்பரண்ட்டான வாட்டர் பாட்டிலாக இருந்துச்சு அப்படின்னா மேபி வந்து உங்களுக்கு அலோவ் பண்ணலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா அன்ஃபேரான திங்ஸ் எல்லாம் ப்ளூடூத் டிவைஸ், கேமரா, மைக்ரோசிப் இது மாதிரி வந்து கம்யூனிகேஷன் டிவைசஸாக இருக்கட்டும், வேறு எந்த பொருள்களாக இருக்கட்டும் தேவையில்லாமல் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய் மாட்டிக்க வேணாம். ஸோ இதெல்லாமே வந்து பேட் ஐட்டம்ஸ் அண்ட் இதெல்லாம் தான் ட்ரெஸ் கோட். ஸோ க்ளீனாக என்னென்னு நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க அண்ட் கரெக்டாக இருந்துக்கோங்க. இல்லை அப்படின்னா எக்ஸாம் டைமில் வந்து நீங்கள் பேனிக் ஆகிட்டு இருக்கணும். கரெக்டாக இல்லை அப்படின்னா உங்களை வந்து உள்ளே கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. இதெல்லாமே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே இருக்குது. ஸோ நீட்டுக்கான பாலிசிஸ் வந்து இதெல்லாம் தான். ட்ரெஸ் கோட் வந்து ரொம்பவே முக்கியம். ரொம்ப லைட் கலர்டாக சூஸ் பண்ணிக்கோங்க அண்ட் பிளெயினாக இருக்கணும். எந்த டிசைன்ஸுமே வந்து இருக்கக்கூடாது. பாய்ஸாக இருக்கட்டும் கேர்ள்ஸாக இருக்கட்டும் பிளெயினான ட்ரெஸ் வந்து நீங்கள் மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. இதுக்குன்னே நீங்கள் எடுத்துக்கணும் பரவாயில்ல, பட் கரெக்டாக வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப தூரத்தில் சென்டர் கூட போட்டிருக்கலாம். ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் கடை இல்லை அப்படின்னு வந்து அப்புறம் பேனிக் ஆகிட்ருக்கணும். ஸோ கரெக்டாக வந்து சூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் எந்த டென்ஷனுமே இருக்காது எக்ஸாம் டைமில். ஸோ நல்லபடியாக பண்ணுங்கள், ஆல் தி பெஸ்ட். இதெல்லாம் தான் நீட்கான ட்ரெஸ் கோட். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் ஃபர்தராக நாங்கள் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். தமிழ்நாடுல இருக்க எந்த காலேஜ் பற்றின டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அட்மிஷனில் கைடன்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீ கைடன்ஸ் கொடுக்க ரெடியாகவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீட் எக்ஸாம் எழுத போகிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.